வெதர் ரொம்ப சில்லுன்னு இருக்கு. அதுக்கு ஏதாவது நல்லா வார்மா ஹாட்டா ஏதாவது குடிச்சா நல்லா இருக்கும். ஸோ அந்த மாதிரி ரெசிபி இன்னைக்கு பார்க்கலாம். ஸோ வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய், இன்னைக்கு நம்ம ஹெல்த்தி ஈட்ஸில் பனிக்காலத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். ஈஸியாக குயிக்காக எப்படி தக்காளி சூப் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இது ரைஸ்க்கும் நீங்கள் வந்து குழம்பா ஊற்றி சாப்பிட்லாம், இல்லை தனியாக வந்து சூப்பாக இது பண்ணுறதுனாலும் குடிச்சிக்கலாம். ஸோ அதுக்கு தேவையான பொருட்கள், ஒரு பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க, டேஸ்ட் வந்து இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நான் வந்து இன்றைக்கி பெரிய வெங்காயம், ரெட் ஆனியன் எடுத்திருக்கேன், 2லேருந்து 3 பூண்டு பல், 3 தக்காளி கொஞ்சம் மீடியம் சைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை, 2 டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு அதை கழுவி வச்சுருக்கேன், அதே மாதிரி 2 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் மிளகு. ஸோ இப்போ நம்ம சூப் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ ஃபஸ்ட் அதுக்கு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு, வெங்காயம், தக்காளி இது எல்லாத்தையுமே வந்து குக்கரில் அப்படியே போட்டுடலாம். ஸோ இந்த துவரம் பருப்பு எதுக்காக சேர்க்குறோன்னா கொஞ்சம் திக்னஸ் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் சேர்க்குறோம். அதே மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகு, சீரகம், மஞ்சள் தூள் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி தேவையான அளவு. இப்போ குக்கரை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு 3 விசில் வந்து வரட்டும். இப்போ 3 விசில் வந்துச்சு. அந்த அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு வேற அடுப்புக்கு மாட்டிக்கலாம். விசில் எடுக்க வந்து நல்லா வந்து தக்காளியும் வெங்காயமும் கொஞ்சம் ஆறட்டும். ரொம்ப சுட போட்டு மிக்சியில் அரைக்க முடியாது. கொஞ்சம் ஆறினதுக்கு அப்புறமா இதை அப்படியே மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி முழுசாக இருக்க அந்த வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வந்து நம்ம மிக்சியில் போட்டு நல்லா வந்து அரைச்சிடலாம். மை போல் அரைச்சிக்கலாம். நல்லா வந்து நைஸாக அரைச்சிட்டோம். இப்போ வந்து இதை அடுப்பில் போட்டு கொஞ்சமாக லைட்டாக சூடு பண்ணிக்க வேண்டியதான். ஸோ இந்த மாதிரி ஒரு பேனில் நம்ம அரைச்சி வச்ச தக்காளியை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு உங்களுக்கு சூப் எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு காரம் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் பெப்பர் பவுடர் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு கொதி வந்தோடனே இதை நம்ம இறக்கிடலாம். ஸோ நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ நம்மளோட சூப் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை சூடாக சர்வ் பண்ணோம். ஸோ இதுக்கு மேலே உங்களுக்கு சால்ட் அண்ட் பெப்பர் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் ரஸ்க்கு போடுறேன். இந்த ரஸ்கில் வந்து லைட்டாக ஒரு ஸ்வீட் டேஸ்ட் இருக்கும். ஸோ அது சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அவ்வளோதான், நம்மளோட தக்காளி சூப் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் தக்காளி சூப் எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஹெல்தி ஈட்ஸ்க்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.